வணக்கம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு கோல்ட் அண்ட் காஃப் காமனாக இருக்கிறது கோல்ட் அண்ட் காஃப் தான். இதுக்கு மேஜிக்கலாக ரிசல்ட் கொடுக்குற அந்த பாயிண்ட்ஸ் என்னன்றதை பார்க்கலாமா? இது பார்த்திங்கன்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் ஆர் ரைட் ஹேண்ட் எதுனாலும் பண்ணிக்கலாம். நீங்களே பண்ணிக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் பண்ணிக்கிங்க. நீங்கள் யாருக்கா பண்ணும்போது ரைட் ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களே பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்டில் பண்ணும்போது உங்களுடைய ஆள்காட்டி விரல் வச்சு நீங்கள் டச் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக லெஃப்ட் ஹேண்டில் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ரைட் ஹேண்ட் ஈஸியாக இருந்தால் ரைட் ஹேண்டில் பண்ணுங்கள். 2 கையிலையும் பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு கையில் பண்ணலாம். மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 டைம்ஸ் பண்ணலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெருவிரலில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மேலே இருக்குது, அந்த நகத்துக்கு கீழே அந்த இடத்துல பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய பெருவிரலில் உங்களுடைய 2வது ரேகை கிட்ட அடுத்த பாயிண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேடாக இருக்கு இல்லையா, மேடா, அந்த மேடில் சென்டரில் ஒரு பாயிண்ட் இருக்குது. மேடில் சென்டரில் ஒரு பாயிண்ட்டு, அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு மேலே கொஞ்சம் ஆள்காட்டி விரல் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு மேலே சைடில் அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் டச் பண்ணணும். ஸோ 4 பாயிண்ட்டு உங்களுக்கு பிக்சரில் காட்டியிருக்கேன். அந்த பிக்சர் படி நீங்கள் 4 பாயிண்ட்டும் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் 7 டைம்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். 7 டைம்ஸ் கிளாக் வைஸ், 7 டைம்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது நிறைய வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அது சீக்கிரமாக ஒரு மாதிரி ரிலீஃப் கிடைக்கும். த பிளாக்டு நோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தூக்கமும் வரும். இந்த கோல்ட் அண்ட் காஃப்னால தூக்கம் வராமல் இருக்கு இல்லையா, அதுவும் சரியாயிடும். இந்த பாயிண்டில் இந்த 3rd பாயிண்ட் இருக்கு இல்லையா, மேலேருந்து 1 2 3 அப்படின்னு, அதாவது பெருவிரலில் ஃபஸ்ட்டு 2nd 3rd பாயிண்ட் வரிசையாக இருக்கு இல்லையா, அந்த 3rd பாயிண்ட்டு அந்த கீழே பெருவிரல் கீழே மேடாக இருக்குல்ல, அந்த மேடாக இருக்கிறது நம்ம டச் பண்ணோன்னா உடம்புக்கு ஹீட்டும் அந்த தலைக்கு கொஞ்சம் ஹீட்டும் கொடுக்கும். அது எதுக்கு கொடுக்குதுன்னா அந்த சைனஸ் ப்ராப்ளத்தை இழுத்து விட்டுரும். அந்த தலையில் நீர் கோர்த்திருந்தாலோ இல்லை சைனஸ்னால பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அந்த பாயிண்ட்டு நல்லா கேட்கும். அந்த ஒரு பாயிண்ட்டே போதும் சைனஸ்க்கு. அந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. மேலேருந்து நம்ம பெருவிரலில் மேலேருந்து கீழே வரையிலும் 3rd பாயிண்ட்டு. ஓகேயா? 3rd பாயிண்ட்டு நம்ம கையில் இந்த பாமில் உள்ளங்கையில் மேடாக இருக்கிற அந்த பகுதியில் கொஞ்சம் சென்டரில் கொஞ்சம் ஓரத்தில் இருக்கும். அதாவது இந்த இது நம்ம பெருவிரலோட லைனில் ஓரத்தில் அந்த இடத்துல அது இருக்குது. நீங்கள் அதை டச் பண்ணிங்க, அந்த இடத்த ஃபுல்லாக நீங்கள் மசாஜ் பண்ணாலே இந்த சைனஸ் ரொம்ப நல்லா கேட்கும். முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பாயிண்ட்டை கொடுக்கும்போது, நீங்கள் வைக்கும்போது, உங்களுக்கு நீங்களே செய்யும்போது, யாருக்காவது செய்யும்போது உங்களுடைய மொத்த கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கணும், அந்த பாயிண்டில் இருக்கணும். அப்போ தான் இது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அந்த நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த இடத்துல லைட்டாக அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு கேட்குது அப்படின்னா, உங்களுடைய பாயிண்ட், நீங்கள் வைக்கிற பாயிண்ட்டு சக்ஸஸ் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அமைதியாக இருந்து மற்றவங்களையும் பேச விடாமல் அப்படியே ஃபுல் கான்சன்ட்ரேஷனை அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு பாயிண்ட்டை டச் பண்ணுங்கள். அதே மாதிரி மனசளவில் எனக்கு இது சரியாகணும், இப்போ யாருக்கு நான் டச் பண்ணுறேனோ அவங்களுக்கு அது சரியாகணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் தாட் வச்சு நீங்கள் இந்த டச் கொடுக்கும்போது மேஜிக் மாதிரி இந்த பாயிண்ட் எல்லாமே வேலை செய்யும். இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். 5 வருஷமாக இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸோ இது கண்கூடாக இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்கள், நடக்கிற பாயிண்ட்ஸு, யூஸ் பண்ணுற பாயிண்ட்ஸை தான் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். ரேர் பாயிண்ட்ஸு சொல்லலை, யூஸ் பண்ணுற பாயிண்ட்ஸை தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பாயிண்ட்டை கொடுக்கும்போது உங்களுடைய மொத்த கவனமும் அந்த பாயிண்டில் இருக்கணும். அந்த பாயிண்டில் லைட்டாக ட்ரிகரிங் இருக்கும், அதை நீங்கள் நோட் பண்ணணும். நான் எதுக்காக இந்த பாயிண்ட்டை டச் பண்ணுறேனோ அந்த ப்ராப்ளம் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவான தாட்டோட இந்த பாயிண்ட்டை நீங்கள் கொடுக்கணும். ஓகேயா?